எல்லாமே பக்கா ப்ரோ, பக்கா. வெல்கம் டு ஸ்டார் சிட்டி சம்மாந்துரா. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த என்எஸோட மீட்டரை முழுதீவில் ஒரு கஸ்டமர் அனுப்பி வச்சிருந்தாரு. ஹவுசிங் டேமேஜ் ஆகி டிஸ்பிளேயும் பிரேக் ஆகி அதோட போர்டும் எரரில் இந்த மீட்டர் வந்து அனுப்பப்பட்டிருந்துச்சு. நாங்கள் போர்டு எரரையும் ஃபிக்ஸ் பண்ணி அது பிறகு ஜென்யூன் டிஸ்பிளேயும் போட்டு பஜாஜோட ஜென்யூன் டாப் கவரும் அதாவது ஹவுசிங்கும் போட்டு இந்த மீட்டர் செஞ்சுருந்தோம். ஜென்யூன் பார்ட்ஸ் போட்டதால் இந்த மீட்டரோட லுக்கே வேறு மாதிரி இருந்ததால் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபை ஆகி எங்களுக்கு அவரோட ஹாப்பியை ஷேர் பண்ணியிருந்தார். அதே இதோட நிச்சயம். இதே போல் உங்களுக்கு மீட்டர் ரிப்பேரிங் பண்ணால் ஸ்டார் சிட்டியை கண்டெக்ட் பண்ணுங்கள். எல்லாமே பக்கா ப்ரோ, பக்கா. பார்க்கவே ஆசையாக இருக்குது. ஓகே ப்ரோ, தேங்க்யூ.